Let's go. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தூண்டில் ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா அந்த தூண்டில் போட்டு மீன் இப்படின்னா செக் பண்ணி பார்க்கணும். நம்ம தூண்டில் செஞ்சு நான் தூண்டில் வாங்குறப்போ தூண்டில் ரெண்டாக இருந்தது. அந்த ஒட்டின்னு ஒரே செம்ம 2 பக்கமும் இருக்கும், அந்தமாரி இருந்தது. நல்லா பிச்சு நல்லா ஈர்த்துக்குங்க. வாட்டர் நல்லா சுற்றிக்குங்க, டைட்டாக கட்டிங்க. வாட்டர் நல்லா சுற்றிக்குங்க. அதுமாரி தான் சுற்றிக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 4 மீட்ரு தள்ளி அந்த மயில் ரெக்கை கட்டிக்கணும். அது எடுத்தது போல்ட் அந்த ரெக்கை கீழே ஒரு கொஞ்சம் சென்டிமீட்டரில் கம்மியாக போல்ட்டை கட்டிக்குங்க. டைட்டாக கட்டி நான் பார்த்தீங்கன்னா விரால் முன்னு கட்டுறேன். டைட்டாக இறுக்கி அந்த டைட்டாக கட்டிக்குங்க. நான் உங்களால் எவ்வளோ டைட் முடியுமோ அந்த டைட் பண்ணிக்கங்க. பாருங்கள், ஃபுல்லாக கட்டி முடிச்சாச்சு. இப்போ வாங்க புழு மாட்டி போட்டு பார்க்கலாம், தூண்டில் மீன் மாட்டுதா இல்லையான்னு. பார்த்தீங்களா, இங்கே வந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அங்கங்கே ஒரு தூண்டில் போட்டுக்கிறோம். எந்த தூண்டில் மாட்டுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு மீன் மாட்டிக்கிது வெற்றிகரமாக. மாட்டிக்கிச்சு. ஃபஸ்ட்டு ஒரு மீன் சின்ன மீன் தான் மாட்டிக்குது. நம்ம துணி செஞ்சு மீன் மாட்டிக்குது. பார்த்தீங்கன்னா கெண்டை ஒரு சின்ன பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மீன் மாட்டிக்குது. நாங்கள் போய் இதை ஒன்றா மீன் போட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மீன் தான் கிடச்சிது. இந்த ஒரு மீன் எடுத்து திருப்பி அந்த குட்டியில் விட்டுடலாமாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.